Hi friends, welcome back to Karthick Aviary. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீசெண்டாக ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து ஃப்ரீ ஃப்ளைட்டில் விட்டுருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம இண்டிவிஜுவல் ப்ரீடிங் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்மக்கிட்ட ஒரு 8 பேர் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ 8 கேஜ் வச்சு இண்டிவிஜுவல் ப்ரீடிங் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் காக்டெயிலும் இருந்த 4-5 பேரும் வந்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருந்தோம். பட்ஜீஸாக இருக்கட்டும், ஃபின்ச்சஸாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்டார்டிங்கில் நம்ம இண்டிவிஜுவல் ப்ரீடிங் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணோன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை வந்து நம்ம ஃப்ரீ ஃப்ளைட்டில் விட்டோம். ஸோ நம்ம இந்த ஏவேரி ஃபுல்லாக ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ஃப்ரீ ஃப்ளைட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸும் ஃப்ரீ ஃப்ளைட்டில் விட்டாச்சு. ஸோ அடுத்தது வந்து பட்ஜீஸு, ஃபின்ச்சஸு அண்ட் காக்டெயில் இதையும் வந்து ஃப்ரீ ஃப்ளைட்டில் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து ஆல்ரெடி நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை ஃப்ரீ ஃப்ளைட்டில் ரிலீஸ் பண்ணதுனால இதே கேஜில் வந்து பட்ஜீஸையும் இல்லை மற்ற பேர்ட்ஸ் எந்த பேர்ட்ஸையுமே ரிலீஸ் பண்ண முடியாது. அப்படி பண்ணால் ப்ரீடிங்கில் வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ வந்து ஃபுல் ஃப்ரீ ஃப்ளைட்டு, அதாவது நம்ம ஏவேரிக்குள்ளே இருக்க ஃப்ரீ ஃப்ளைட் கேஜில் வந்து ஃபுல்லாக ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை விட்டுட்டு காக்டெயிலுக்கு ஒரு காலனி கேஜ், பட்ஜீஸ்க்கு ஒரு காலனி கேஜ், ஃபின்ச்சஸ்க்கு ஒரு காலனி கேஜ் இதை பண்ணணும்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம காக்டெயில் அண்ட் பட்ஜீஸ்க்கு செஞ்ச காலனி கேஜ். இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 6 ஃபீட்டு. இதை நம்ம வந்து ஒரு 2 பார்ட்டிஷனாக நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ஆங்கிள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வச்சுருந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் கேஜில் இருந்து ரிமூவ் பண்ணி எடுத்தது தான். அதை டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு தான் இந்த காலனி கேஜ் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா 2 பார்ட்டிஷனாக வச்சுருக்கேன். ஸோ நடுவில் வந்து கேப் இருக்கும். இதில் வந்து ஏதாவது ஷீட்டு போட்டு நம்ம வந்து இந்த பேர்ட்ஸோட வேஸ்ட்லாம் இதில் இருந்து இந்த வழியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். வேஸ்ட் எதுவுமே கீழே விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி கேப் நான் விட்டுருக்கேன். ஸோ அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா பட்ஜீஸ் இருக்குது. கீழே பட்ஜீஸ் வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதோட பட்ஜீஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து வெறும் எல்லோ கலர் பட்ஜீஸ் அண்ட் அல்பினோ பட்ஜீஸு, அதுக்கப்புறம் ஒரு 3 நார்மல் பட்ஜீஸ் மட்டும் இருக்குது. அது ஆல்ரெடி பழைய பட்ஜீஸ் ரொம்ப நாளாக இருக்கிறதுனால ஸோ அதையும் நான் விட்டுருக்கேன். ஸோ எல்லோ அண்ட் ஒயிட் மட்டும் நம்ம ப்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேஜ் மெஷர்மெண்ட்டு பற்றி பார்ப்போம். இந்த கேஜ் மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் மட்டும் நான் சொல்கிறேன். லென்த்து பார்த்திங்கன்னா 6 ஃபீட்டு, ஹைட்டு பார்த்திங்கன்னா 3 ஃபீட் இருக்கும். உள்ள டெப்த்தும் வந்து 3 ஃபீட்டு. ஸோ இப்போதைக்கு நான் வந்து இதில் காக்டெயில் வந்து ஒரு 4 பேர் ஆஃப் காக்டெயில்ஸ் தான் வச்சுருக்கேன். எல்லா மியூட்டேஷனும் நான் மிக்ஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு 4 பேர் காக்டெயில் இருக்குது. இந்த 4 பேருமே பார்த்திங்கன்னா பக்கா ப்ரீடிங் பேர். ஆல்ரெடி நம்மக்கிட்ட நிறைய கிளச் எடுத்த பேர் தான். ஸோ இந்த எல்லா பேரையுமே நான் வந்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து காலனி ப்ரீடிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணி இந்த கேஜில் நான் விட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த பேர்ட்ஸை நான் காலனி கேஜில் ப்ரீட் பண்ணதில்லை. ஸோ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ கொஞ்ச நாள் நம்ம வந்து பார்ப்போம் காலனி கேஜில் எப்படி ப்ரீடிங் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. அந்தளவுக்கு சண்டையும் போடுறதில்ல. இந்த கிரே காக்டெயில் மட்டும்தான் மற்ற பேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கடிக்குது. அது கூட கொஞ்சம் சீக்கிரமாக நார்மல் ஆகிடும்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 4 பேர் ஆஃப் காக்டெயில்ஸ் இருக்குது. இதுலேயே வந்து ஒயிட் ஃபேஸ் இருக்குது, அல்பினோ பைடு இருக்குது, அதுக்கப்புறம் சின்னமான் பேர்ல் இருக்குது, லுட்டினோ இருக்குது, கிரே இருக்குது, அப்புறம் லுட்டினோ பேர்ல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு 5-6 மியூட்டேஷன் இருக்குது. 4 பேரை நான் விட்டுருக்கேன். அண்ட் பர்ச்சஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 பர்ச் வச்சுருக்கேன். ஸோ வந்து இது கொஞ்சம் 6 ஃபீட்டு கேஜின்றதுனால பேர்ட்ஸ் வந்து சண்டை போடக்கூடாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து ஒரு 3 பர்ச்சஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நெஸ்ட் பாக்ஸஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாக்ஸஸ் எல்லாமே நான் வந்து வெளியே அதாவது கேஜுக்கு வெளியே தான் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வேணும்னா ஈஸியாக ஓப்பன் நம்ம பார்த்துக்கலாம். இந்த சைடு ரைட் சைடு 2 பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த லெஃப்ட் சைடும் 2 பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 4 பேருக்கு கரெக்டாக 4 பாக்ஸ் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு 2 பேர் மட்டும் நான் கேஜில் விட்ட உடனே அன்றைக்கே வந்து பாக்ஸ் வந்து ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பேர் மட்டும் எக்கு லே பண்ணிருச்சு. அதுக்குள்ளே நான் அந்த கேஜில் விட்டு இன்னும் ஒரு 1 வீக் கூட ஆகலை. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து இது எக்கு லே பண்ணி இருக்குது. எதனால் இவ்வளோ சீக்கிரம் அடாப்ட் ஆகுதுன்னா நம்ம சுற்றி நம்ம இந்த ஏவேரிக்குள்ளேயே தான் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ வந்து அதுக்கு புது இடம் கிடையாது. நம்ம ஏவேரிக்கு வந்து இந்த பேர்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா அடாப்ட் ஆன பேர்ட்ஸ், நல்லா ஈல்டு எடுத்த பேர்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு பயப்படவும் செய்யாது. எல்லா பேர்ட்ஸுமே வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். எல்லா பேர்ட்ஸுமே பார்த்திங்கன்னா டேம்டு மாதிரி தான். ஆனால் எதுவுமே டேம்டு இல்லை, எல்லாமே வைல்டு தான். ஆனால் டேம்டு மாதிரி பிஹேவ் பண்ணோம். ரொம்ப நாளாக நம்ம கூட இருக்குன்றதுனால டேம்டு மாதிரி இருக்கும். என்னை பார்த்து பயப்படாது. எல்லா பேர்ட்ஸுமே நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கு. நம்ம அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், அதை ஹர்ட் பண்ண மாட்டோன்னு. ஸோ அதனால தான் எல்லா பேர்ட்ஸுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பழகுது.
இருக்குது. ஸோ வந்து ஒரு பேர் மட்டும் எக்கு வச்சுருக்கு, மற்ற 2 பேர் வந்து பாக்ஸ் ஆக்சஸ் பண்ணுது, ஒரு பேர் மட்டும் இன்னும் பாக்ஸ் ஆக்சஸ் பண்ணலை. ப்ரீடிங் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம சீட் மிக்ஸ் பார்த்திங்கன்னா தனியாக 2 ட்ரேயில் வச்சுருவேன் இதுக்குள்ளே நான். அது மட்டும் இல்லாமல் வாட்டருக்குன்னு ஒரு தனி ட்ரே வச்சுருக்கேன். அண்ட் நம்ம இப்போ கீரை, கொத்தமல்லி அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஏதாவது போடுற மாதிரி இருந்தாலும் அதுக்கும் ஒரு ட்ரேயில் நான் போட்டுருவேன். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம புது காக்டெயில் காலனி கேஜ். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா பட்ஜீஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எல்லோ அண்ட் ஒயிட் மட்டும் தான் நம்ம ப்ரீட் பண்ண போகிறோம். இதில் ஓவரால் ஒரு 10 ப்ரீடிங் பேர்ஸ் இருக்குது. இப்போ தான் நான் வந்து பானைலாம் கட்டியிருக்கேன். ஸோ இப்போ தான் வந்து ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரீடிங் ரிசல்ட்டையும் நான் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம காக்டெயில் பார்த்துட்டோம், பட்ஜெஸ் பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ் தான். ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்க கேஜ் தான் நான் ஃபின்ச்சஸ்க்காக ரெடி பண்ணது. ஆக்சுவலாக இதோட மெஷர்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா 6 ஃபீட் இருக்கும். ஹைட் வந்து ஒரு 1.5 ஃபீட் இருக்கும். அதே மாதிரி பிரெத்தும் வந்து ஒரு 1.5 ஃபீட் இருக்கும். இந்த ஆங்கிளும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருந்த ஆங்கிள். ஸோ நம்ம புதுசாக எதுவுமே நம்ம வாங்கலை, ஆல்ரெடி இருந்ததை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். டோரும் வந்து ஆல்ரெடி நம்ம டிஸ்மேண்டில் பண்ண கேஜில் இருந்து எடுத்து டோர் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13-14 ஃபின்ச்சஸ் கிட்ட இருக்குது. ஸோ வந்து இதுக்கும் இப்போ தான் நான் நேற்று தான் வந்து பானைலாம் கட்டியிருக்கேன். பானையெல்லாம் ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்ககிட்ட இருந்தும் நம்ம சீக்கிரமாக வந்து ஈல்டு வந்து எதிர்பார்க்கலாம். இதை பற்றியும் நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து சும்மா ஒரு லேடர் செட்டப் வச்சுருக்கேன். 2 சைடு வந்து ஒரு பர்ச் வச்சுருக்கேன். அப்புறம் நெஸ்ட் பாக்ஸஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நானே ரெடி பண்ண ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாட்டும் கட்டியிருக்கேன். ஸோ வந்து எப்போவுமே ஃபின்ச்சஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் காம்பேக்டாக தான் கொடுக்கணும். ரொம்ப பெருசாக கொடுத்தாலும் வந்து பாக்ஸை வந்து ஆக்சஸே பண்ணாது. அதே மாதிரி ரொம்ப சின்ன பாட்டாக கட்டினாலும் சிக்ஸு வந்து நம்ம அதிகமாக அதுக்கிட்ட வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ அது மாதிரி நம்ம கரெக்டான சைஸில் நம்ம கொடுத்தோன்னா நம்ம வந்து ஈல்டு வந்து நல்லா எதிர்பார்க்கலாம். அண்ட் ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பற்றி ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸோட ப்ரீடிங் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதையும் போய் பாருங்கள். ஆல்மோஸ்ட் அந்த சிக்ஸ் எல்லாமே நெஸ்ட் அவுட் ஆகிற கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ அதுங்களும் நான் வந்து நம்ம பிரச்சனை இல்லை, நம்ம வந்து அப்படியே வெளியே நம்ம பறக்க விட்டுறலாம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி வந்து சிக்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்கன்னு. ஸோ நம்ம வந்து சிக்ஸ் வெளியே வந்து ஒரு 2 வீக்ஸ் ஒரு 1 மந்த் வரைக்கும் நம்ம அடல்ட்டுக்கும் சிக்ஸுக்கும் நம்மளுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் மோஸ்ட்லி வந்து பிரிக்கிறது கிடையாது, சிக்ஸு தனியாக அடல்ட் தனியாக பிரிக்கிறது இல்லை. எல்லாமே நம்ம வந்து ஓப்பன் ஏவியரியில் விடுறதுனால சிக்ஸும் அப்படியே தான் நான் விட்டுறேன், எல்லாமே ஃப்ரீ ஃப்ளைட்டில் தான் விடுறேன். அப்படி நம்ம இன்கேஸ் டிஎன்ஏ போடணும் இல்லை வந்து சேம் பிளட் லைனில் பேர் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் பண்ணணுன்னா நான் வந்து சிக்ஸை நான் பிரிச்சுருவேன். சிக்ஸ் வந்து நெஸ்ட் அவுட் ஆகிட்டு ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ்லேயே பிரித்து நான் ஒரு கேஜில் போட்டு தனியாக ஒரு சின்ன கேஜில் போட்டு அதுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அது ஐடென்டிஃபிகேஷனுக்கு காலில் ரிங்கெலாம் போட்டதுக்கப்புறம் நான் ஃப்ரீ ஃப்ளைட்டில் விட்டுருவேன். அப்படி இன்கேஸ் நான் வேறு ஒரு பேர்டோட பேர் பண்ண போகிறேன்னா அந்த பேர்ட் கூட நான் கேஜில் போட்டு வச்சுருந்து அப்புறம் பேர் ஆனதுக்கப்புறம் நான் வெளியே ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் ப்ராசஸ் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காலனி ப்ரீடிங் வந்து நம்மளுக்கு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் இது ஒரு சக்ஸஸ்ன்னு தான் சொல்லணும். இன்னும் காக்டெயில்ஸில் தான் எப்படி இருக்குன்னு தெரியல, அதை நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து ஏவேரி டூர் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக நான் எதனால் நான் போடலைன்னா ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து முயல், காடை, கோழி இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து சுற்றி காட்டுறதுக்கும் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஏவேரி டூர் போட்டுட்டு இருந்தேன். இப்போ ஏன் ரீசெண்டாக போடுறது இல்லைனா நம்மக்கிட்ட காடை, கோழி, முயல் அது எதுவுமே இல்லை. ஒன்லி இந்த நம்ம 5 டைப் ஆஃப் பேர்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கோம். பீஜியனு, அதுக்கப்புறம் காக்டெயிலு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, ஃபின்ச்சஸ் அண்ட் பட்ஜீஸ் இந்த 5 டைப் ஆஃப் பேர்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் சில அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஏவேரி டூர் நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.